கார்த்திகேயன் சார், இன்றைய இந்த அரசியல் என்ன மாதிரியாக பார்க்கப்படும்? அது எப்படி பலன் தரும்? இந்தியாவுக்கு என்ன கிடைக்கும்? இந்தியாவுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியல. நாம் இன்று பேசிக்கொண்டிருக்க வேளையில் இந்திய நாட்டினுடைய வெளி எக்ஸ்டர்னல் டெட், வெளிநாட்டு கடன் என்பது நம்மளுடைய அந்நிய செலாவணியை மிஞ்சி இருக்கிறது. $624 பில்லியன். அதாவது நம்ம இருக்கக்கூடிய வெளி ஃபாரெக்ஸ் ரிசர்வை தாண்டி கடன் வாங்கி வச்சுருக்கோம், எக்ஸ்டர்னல் டெட். இதுதான் இன்றைய நிலை. ஆனால் இதெல்லாம் கோயில் கட்டினாலோ இல்லை மசூதி கட்டினாலோ சர்ச் கட்டினா சரியாயிடுமான்னு தெரியல. என்றும் இல்லாத அளவிற்கு ரூரல் ஹவுஸ் ஹோல்ட் சேவிங் இல்லை ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ன்றது பல ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு குறைந்திருக்கிறது. சில்லறை பணவீக்கம்ன்றது மிக அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. மக்கள் வாங்கும் திறனை இழந்து விட்டார்கள், குறைந்து கொண்டே போய்கொண்டிருக்கிறதுன்றதை நம்ம எல்லாம் ஆதாரபூர்வமாக பார்க்குறோம். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு கோயில் திறக்கிறதுல இருக்கா, இல்லை மசூதி திறக்கிறதோ சர்ச் திறக்கிறதுல இருக்கானா? இல்லை. மக்களுடைய தேவை என்றது இன்றைக்கி விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும். வேலைவாய்ப்பு, குறிப்பாக வேலைவாய்ப்பு 47 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு இன்று வேலையின்மை இருக்குது. அதுவும் குறிப்பாக நகர்ப்புறங்களில் 10%, 8% தாண்டி போயிட்டுருக்கு. இதை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு திணறி கொண்டிருக்கிறது. ஏன்னா முதலீடுகள் நான் அதற்கு தான் முன்பே அந்த தரவை சொன்னேன். எக்ஸ்டர்னல் டெட் ஃபாரெக்ஸ் ரிசர்வை விட அதிகமாக இருப்பதுன்றதுனால இது என்ன ஆகும்னா நேரடியாக முதலீடு வருவதை தடுக்கும். இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இழப்பார்கள். இது இந்த நாட்டுக்குள்ள எல்லா நாட்டுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. எப்பெல்லாம் நம்மளுடைய வெளிநாட்டு கடன்றது, எக்ஸ்டர்னல் டெட்ன்றது நம்மளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பை மிஞ்சுகிறதோ அப்போது நாட்டின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறையும், நம்பிக்கையின்மை வரும். அதனால் முதலீடுகள் வருவது தடைப்படும், இல்லை தாமதமாகும், சில நேரங்களில் வராது. அப்போ அது வராத போகும்போது என்ன ஆகும்னா, இங்கே முதலீடு வரலைன்னா தொழில் வளர்ச்சி இருக்காது, அதனால் வேலை பெருகாது. இதையெல்லாம் அட்ரஸ் செய்ய வேண்டிய ஒரு அரசு தன்னுடைய பிரதான விஷயமாக தன்னுடைய மையப்புள்ளியாக இந்த நாட்டினுடைய நிர்வகிக்கக்கூடிய ஒரு பிரதமரும் அந்த அரசும் கையில் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் ஒரு கோயிலை கட்டுவது. யாரும் கோயில் கட்டுறதை வேணான்னு சொல்ல, எதுவும் அதை பற்றி தவறுன்னு சொல்லலை. ஆனால் இன்று அரசாங்கத்தினுடைய கவனம் இருக்க வேண்டிய இடம் என்பதே வேறு. அதில் குறித்து கவனமே செலுத்த மறுக்கிறது மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு. இது அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறதால் அப்பட்டமான அரசியல். இதை யாரும் ஒன்றும் பெருசாக வெளியிலிருந்து யாரும் சொல்ல வேண்டாம். பிரதமர் மோடி அவர்களே ஒரு 10 நாட்களுக்குள்ள கடந்த ஒரு வாரத்திற்குள் சொல்லும்பொழுது அவர் சொன்ன வார்த்தை தான், நான் கடவுளால் இந்திய மக்களின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன் அப்படின்ற வார்த்தை சொன்னார். செலக்டட் பை காட் as a representative of the people of Indiaன்னார். இது ஒரு 400-500 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா மன்னர்கள் சொல்லுவார்கள், நான் மக்களுடைய பிரதிநிதியாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற வாசகத்தை கிங்ஸ் யூஸ் டு சே தட். அப்போது அந்த வாசகத்தை தான் இன்று இருக்கக்கூடிய பிரதமர் பயன்படுத்துகிறார். இது நேரடியான அரசியல் இருக்குது. இது உதாரணத்திற்கு நேற்று இந்த சர்ச்சை வருது இல்லை, லைவ் ஸ்க்ரீனிங் பண்ணலாமா, லைவ் ஸ்ட்ரீமிங் அலோவ் பண்ணுவான். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு பேட்டியை நான் பார்த்தேன். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அவர் உண்மையிலேயே உண்மை பேசினார். அந்த ஒரு விஷயத்தில் அவர் சொன்னது மோடி அவர்கள் அந்த நிகழ்வில் பிராண பிரதிஷ்டையில் பங்கு பெறும் பொழுது மோடி செய்யும் அந்த மோடியினுடைய நிகழ்ச்சியை மக்களுக்கு கொண்டு சேர்க்க விடாமல் தடுக்கிறாருன்னு தான் பேசுனாங்க. அவங்க ராமரை கோயில் குடமுழுக்க பற்றி ரெண்டாவது தான் சொன்னாங்க. அவர்கள் முதல்ல சொன்னது பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சியை மக்களுக்கு நேரலை செய்வதை தடை செய்கிறான்னு தான் சொன்னாங்க. அங்கேயே அப்பட்டமான அரசியல். அப்போ இவர்களுடைய நோக்கம் என்பது ராம்லல்லாவை மக்கள் பார்க்க வேண்டுமோ பார்க்க வேண்டாமோன்றது பிரதானம் கிடையாது, அது இரண்டாம் பட்சம். மோடி அவர்களை ஒவ்வொரு இல்லத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும்ன்றத இவருடைய குறிக்கோள். அதை தடைபட்டு விடுமோ? 9 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த தேவை இருக்கான்னு ஒரு கேள்வி வரும்ல. புரியல. 9 ஆண்டுகளுக்கு பிறகும் அவரை ஒவ்வொரு இல்லத்திற்கும் எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு தேவை இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அது அந்த பயம் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த பயம் இல்லைன்னா நீங்கள் இன்று கையில் எடுக்க வேண்டிய விஷயம் ராம்லல்லாவோ அயோத்தியோ இல்லை. அது உங்கள் நீண்ட நாள் செயல் திட்டத்தின் ஒரு அங்கம், அதை மறுக்கலை. அதற்கு இவ்வளவு ஒரு அந்த பாம்ப் இருக்குல்ல, ஒரு பிரம்மாண்டம், எல்லாவற்றும் இந்தியா அதுக்கு சரியான விதத்தில் அதை வர்ணிக்கணும்னா தமிழ்நாடு ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஆளுநர் ஆர் என் ரவி தான் அற்புதமாக சொன்னார். இந்தியா முழுக்கும் ராமர் மயமாக்கப்பட்டு விட்டது அப்படின்றத சொன்னார் இல்லையா? அதுதான் அவர்களுடைய நோக்கம். அது பாஜகவில் இருக்கவர்கள் சொன்னதை விட ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தான் அற்புதமாக அதை வெளிப்படுத்தினார். அப்போ அதுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்கு காரணம் என்ன? ஏனால் பிரதானமாக நீங்கள் பேச வேண்டிய வேலையின்மை, விலைவாசி உயர்வு, மக்களுக்கு குறிப்பாக ஃபியூவல் பிரைஸ் இன்க்ரீஸ், இதையெல்லாம் அட்ரஸ் செய்ய வேண்டிய அரசு வறுமை ஒழிச்சிட்டேன்னு சொல்கிறார் இல்லையா, மாறுதட்டி கொள்கிறாங்க இல்லையா. மல்டி டிமென்ஷனல் பவர்ட்டி இண்டெக்ஸில் இத்தனை கோடி 50 கோடி பேரை இன்னைக்கு வெளியில் கொண்டு வந்துட்டார், 40 கோடி பேருன்னு அமித்ஷா சொல்கிறாரு, 25 கோடி பேருன்னு பிரதமர் சொல்கிறார். ரெண்டில் எது உண்மைன்னு முதல்ல அவர்கள் முடிவு செய்ய வேண்டும்.
ஆனால் 80 கோடி பேருக்கு இலவச ரேஷன் கொடுக்க வேண்டிய நிலை தான் இருக்கிறது. ஏனால் தேவை இருக்கிறது, அவர்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் இன்னும் 5 ஆண்டுகளுக்கு 80 கோடி பேருக்கு வந்து பொது விநியோக திட்டத்தில் இலவச பொருட்கள் கொடுக்க வேண்டி இருக்கிறதுன்னு சொல்லி 2 லட்சம் கோடி செலவு செய்தில்லை அந்த அரசு. அப்போ அங்கேயே வந்து உங்களுடைய வறுமை ஒழிப்பு பொய்த்து போயிருச்சு இல்லை. இதையெல்லாம் அட்ரஸ் செய்யாமல் இருப்பதனால்தான் உங்களை இயலாமை விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாது மட்டும் இல்லை, வேளாண் விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குற பல வாக்குறுதிகள் இதெல்லாம் பொய்த்து போனதனால் இன்று ராமர் பின்பு தான் நின்று வாக்கு கேட்கக்கூடிய சூழலில் தான் அவர் இருக்கிறார்கள். அதனால தான் வர்றது மக்களால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இது இன்னைக்கு தேசிய ஊடகங்கள் குறிப்பிடுற இந்தியா ஸ்ப்ரைட் இந்த மாதிரி இந்தியாவில் இதை எப்படி பார்க்கப்படுது இல்லை, ஆனால் சர்வதேச ஊடகங்கள் இதை எப்படி பார்க்கிறார்? இது இந்தியாவுடைய இமேஜை உயர்த்தி இருக்கிறதா? பொலிட்டிக்கல், அதாவது ஒரு இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ்ல இந்த சினாரியோ என்னவா பார்க்கப்படுது? இல்லை, சர்வதேச அளவில் வந்து இது நிச்சயமாக ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா விமர்சன பொருளாக தான் பார்க்கப்படும். மோடி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றான ஆர்டிகல் 370 வந்து சிறப்பு அந்தஸ்தை காஷ்மீருக்கு ரத்து செய்து விட்டார். இன்னொன்று வந்து ராமர் கோயிலை கட்டிவிட்டார்ன்றதை வந்து வேணால் எழுதலாமே ஒழிய, இதனால் இந்தியாவில் பெற்ற பலன் என்ன அப்படின்றது சர்வதேச ஊடகங்கள் ஒரு இம்பார்ஷியல் வியூ தானே வச்சிருக்கோம். இங்கே இருக்கக்கூடியது போல வந்து பார்வை இருக்காது இல்லையா. அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி இன்றைய நிலை என்ன, எக்ஸ்டர்னல் டெட் ஃபாரெக்ஸ் ரிசர்வ் ரேஷியோ என்னவாக இருக்கிறது, இந்த நாட்டிற்கு முதலீடு போகலாமா இல்லையான்றதான அந்த நாட்டினுடைய கவலையாக இருக்கும். அவர்களுடைய பார்வை அப்படிதான் இருக்கும். அது அதரிங் இருக்கு இல்லையா, தொடர்ந்து 9 ஆண்டுகளாக சிறுக செய்து இன்று பெரிய அளவிற்கு பூதாகாரமாக அந்த வளர்ந்து நிற்கிற அந்த பூதம் இருக்குல்ல, நாங்கள் பெரும்பான்மையோர் அவர் மற்றவர்கள் அப்படின்னு அந்த அதரிங், அந்த சிறுபான்மையினர்களை வந்து இவர்களின் 2ஆம் தர குடிமக்களாக சுருக்க நினைப்பது இருக்கு இல்லையா, அதை வந்து நல்ல விதமாக வந்து சர்வதேச ஊடகங்களோ இல்லை மித்த நாடுகளோ பார்வையில் வைக்காது. அந்த விமர்சனத்தை நீங்கள் கடந்த சில வருடங்களாகவே பார்க்கிறோம். தொடர்ந்து சிறுபான்மையினரும் பட்டியலின மக்களும் பழங்குடியின மக்களும் தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுவது, இல்லை அவர்களுக்கு எதிரான வந்து தாக்குதல்களை வந்து இந்த அரசு கண்டிக்காமல் இருப்பது, மெத்தன போக்கோட கடைபிடிப்பது, இதெல்லாம் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்குது சர்வதேச அரங்கில். இங்கு வேணாமல் வந்து அதில் நீங்கள் மட்டுப்படுத்த நினைக்கலாம், ஊடகங்களில் கட்டுக்குள்ளே வைக்கலாம், இல்லை அவர்களுக்கு மீது தடை விதிக்கலாம், இல்லை ஏர் பண்ணும்போது அவர்களை கேபிள்லேருந்து தூக்கி விடலாம், இது போன்ற விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் சர்வதேச அரங்கில் இது போன்ற விஷயங்கள் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்குது. அவர்கள் உங்களுடைய ராம் கோயில் கட்டினதை வந்து பாராட்டுவதற்கு அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு இம்பார்ஷியல் வியூவில் தான் ஒரு நாடுடைய செயல்பாடாகத்தான் பார்ப்பாங்க. இங்கே வந்து ஒரு மதம் ஒரு தியோக்ராட்டிக் ஸ்டேட்டாக போகிறதா அற்புதமாக சொன்னார் அம்பேத்கர் தான் சொன்னார். தியோக்ரசி இன் பிராக்டிஸ்ன்னு சொல்லி சொன்னார் அரசியலை. அப்போது அது போன்ற இன்று ஒரு நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது இந்திய அரசியல் என்பது. ஒரு மதம் சார்ந்த ஒரு மத சார்பற்ற நாடு இந்தியா. ஒரு அரசுக்கு வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அடுத்து மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யறது, நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸோட இதை வந்து சரியா பயன்படுத்திக்கிறது, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லா துறையிலையும் தான் அரசு பயணிச்சுக்கிட்டு தானே இருக்கு. ஆனால் இது எல்லாவற்றையும் விட இன்றைக்கு செய்த இந்த ஒரு விஷயம் இது எல்லாத்தையும் இந்த 9 ஆண்டுகள் செய்தது எல்லாத்தையும் மாற்றிடும் அப்படின்னு நீங்க பார்க்கறீங்களா? இல்ல இந்த ஒன்று தான் அவர்களுடைய பிரதானமா அதை பார்க்கறதுனால நீங்க இந்த விமர்சனம் இல்லை, மித்த இடங்களில் இருக்கக்கூடிய தோல்வியை மறைப்பதற்கு அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்துவது இதைத்தான். இந்த இந்துத்துவா ராமர் மட்டும்தான், இதைத்தான் அவர்கள் தொடர்ந்து கையில் எடுக்கிறார்கள். நீங்கள் இன்றைக்கி வந்து ராமர் இன்னைக்கு புதுசாக இதுக்குவாக மட்டும் எடுக்கலை. நீங்கள் ஹலால் ஹிஜாபில் ஆரம்பித்து 80 vs 20 உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பித்து, ஹலால் ஹிஜாப்னு கர்நாடகத்தில் ஆரம்பித்து, இப்போ மத்திய பிரதேசத்துலேயும் வந்து நீங்கள் ராமர் கோயிலுக்கு இலவசமாக போகலான்னு பிரச்சாரத்துக்கு பேசுனதுலேருந்து அவர்கள் தொடர்ந்து இந்த யுக்தியைத்தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து மோடியினுடைய அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய முதலமைச்சர்களோ எங்காவது வந்து சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்குறாங்களா? விகாஸ் என்ற வார்த்தை வந்து எவ்வளவு பெரிய பேசி பொருளாக 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. குஜராத் மாடல் என்ற வார்த்தை வந்து மிகவும் பேசப்பட்ட விஷயம் 2014 தேர்தலுக்கு முன்பு. இன்று அந்த வார்த்தை எங்காவது இருக்கா? விகாஸ் என்று வளர்ச்சி என்று சொல்கிறாரு, அதை பற்றி எங்காவது இந்த பிரதமர் பேசுகிறாரா? இல்லை பாஜக அதை முன்னிறுத்துகிறதா? இன்று 500 ஆண்டுகளுக்கு வந்து செய்ய முடியாததை இன்று செய்துவிட்டோம்னு சொல்றீங்களே. இன்று ஒரு புதிய சரித்திரம் எழுதப்பட்டிருக்காம். இன்று ஒரு ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு, அதற்கு கீழ் வந்து ஒரு பாபரி மஸ்ஜித் என்று ஒன்று இருந்தது, அது இன்று அதற்கு புதைக்கப்பட்டிருக்கு அதற்கு கீழ் என்பதுதான் உண்மை. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னு காலையிலேருந்து நான் பல முறை பார்த்தேன். பல ஊடகங்களில் வந்து பேசக்கூடியவர்கள் கோயில் கட்டுவதை யாரும் ஆட்சேபனை செய்யவில்லை. ஆனால் அந்த கோயிலுக்கு கீழ் என்ன நடக்கிற சரித்திரம் இருக்குது என்பதை பார்க்கணும். உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் சட்டப்படி கட்டுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டப்படி கட்டுறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதே உச்சநீதிமன்றம் அந்த பாபரி மஸ்ஜித்தை இடித்தது வந்து ஒரு கிரிமினல் ஆக்ட், ஒரு கிரிமினல் ஆக்ட் என்று சொன்னது. இன்னொன்று, ஏஎஸ்ஐ பண்ண சர்வேயில் அங்கு ராமர் கோயில் இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரங்களும் கிடைக்கவில்லை என்பதை தெளிவாக வந்து பலமுறை வந்து அந்த தீர்ப்பில் ரொம்ப ஆணித்தனமாக உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு இல்லையா? அதை வந்து இன்று உங்களால் மறக்க முடியுமா? நீங்கள் நன்றி சொல்லலாம். இருந்த பொழுதும் பெரும்பான்மை மக்களினுடைய எண்ணங்களையும் அவருடைய சென்டிமெண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணி நாங்கள் நிலத்தை அவர்களுக்கே கொடுக்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது 5 நீதிபதிகள் அமர்வு. ஆனால் அந்த உச்சநீதிமன்றம் சொன்னது வந்து பாபரி மஸ்ஜிதை இடிச்சது வந்து கிரிமினல் ஆக்ட்.
அதே போல் அங்கே வந்து ஏஎஸ்ஐ வந்து சர்வே எடுத்து எல்லாரும் பார்த்து விட்டோம், அங்கே வந்து ஒரு ராமர் கோயில் இருந்ததுக்கான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று சொன்னது உண்மைதான். அது தீர்ப்பில் அதுவும் இருக்குது, அதை சொல்ல மறந்து விட்டார்கள். அதனால தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன், அந்த ராமர் கோயிலுக்கு கீழ் வந்து ஒரு பாப்ரி மஸ்ஜித் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சேர்த்தே வந்து வரலாறு சேர்த்து வருங்காலத்தில் எழுதும், அதையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். ஆனா இது என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஆனாலும் கட்டப்பட்ட 2024ல இது ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு பார்க்கறீங்களா? இல்ல, அவருடைய எதிர்பார்ப்பு அதுவாக இருக்கிறது. இதை வந்து ஒரு நேரேட்டிவாக செட் பண்ணிவிட்டு அதற்காகத்தான் அவர் சொன்னார், நான் இறைவனால் மக்களுடைய இந்திய மக்களுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன்னு பிரதமர் பேசுகிறார். அவருடைய மத நம்பிக்கையை யாரும் தவறு சொல்லவில்லை. அவர் வந்து கோயிலுக்கு போவதற்கு ஒரு உரிமை இருக்கு, அவங்க தொடர்ந்து பேசுறாங்க, அதை யாரும் வந்து தவறு சொல்லலை. ஆனால் அரசுக்கும் அந்த மதம் இருக்குல்ல, ஒரு தியோக்ராட்டிக் ஸ்டேட்டாக இல்லாமல், ஒரு மதம் சார்ந்த ஒரு இது ஒரு பாகிஸ்தான் போல வந்து ஒரு இஸ்லாமிக் ரிபப்ளிக்காக இல்லாமல் இங்கு ஒரு மத சார்பற்ற நாடு இது. ஆனால் அந்த லைன் வந்து இன்னைக்கு பிளர் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசிற்கும் ஒரு மதத்திற்குமான அந்த சன்னமாக இருந்த ஒரு கோடு இருக்குல்ல, ஒரு நூலளவு வித்தியாசம் இருந்தது, அந்த நூல் இன்று விலகிவிட்டது. அப்போ அந்த நாளை வந்து ஒரு அரசு சார்ந்து நடத்தப்படுகிற ஒரு விழாவாக, ஒரு தனியார் விழாவாக தான் நடக்கப்படுது, ஒரு அரசிற்கான ஒரு மதமாக வந்து இது சித்தரிக்கப்படுது. தொடர்ந்து பேசுகிறாங்கல்ல, இதில் வந்து எத்தனை சிறுபான்மையினர் விழாக்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டது, சிறப்பு விடுமுறை அறிவிக்கப்பட்டது, பெரிய வந்து மருத்துவமனைகளில் வந்து வெளிநோயாளிகளை வந்து அட்டன் செய்வதை வந்து பாதி நாளாக குறைக்கப்பட்டது. இது எங்காவது நடந்திருக்கா? அப்போ ஒரு அரசு வந்து ஒரு மதத்தை சார்ந்து செயல்படுதுன்றது அங்கே தான் பிரச்சனை வருது. ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர், ஒரு ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடியவர், ஒரு மதம் சார்ந்தான் நாங்கள் செயல்படுவோம், எங்களுடைய செயல்பாடு அப்படித்தான் இருக்கும் என்று வெளிப்படையாக வந்து அதை வந்து பிராக் பண்ணுறாங்க இல்லையா? நாங்கள் அப்படிதான் நாங்கள் பிரகடனப்படுத்துவது தான் என்பதுதான் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. மித்தவர்களையும் அது அதரிங் அதை தான் சொல்கிறோம், அதுதான் பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இன்று அடுத்ததாக இவர்கள் எந்த நிலைக்கு போவார்கள், அந்த சிறுபான்மையினர் இருக்கக்கூடியவருடைய அச்சம் இருக்குல்ல, அதைத்தான் சொல்கிறோம். அதை சொன்னால் வந்து அவங்க அப்பீஸ்மெண்ட்னு பேசுகிறாங்க. யாரும் வந்து சிறுபான்மையினர்களுக்கு வந்து அவருடைய நிலை என்னவாகின்ற அந்த கேள்வி இருக்குல்ல, அவருடைய அச்சத்தை நினைத்து தான் வந்து எல்லோரும் கவலை வெளிப்படுத்துகிறாங்க. யாரும் நீங்கள் கோவிலுக்கு போகிறத பற்றி யாருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் மித்தவரை எப்படி நடத்துகிறீர்கள், இனிமேல் இன்னைக்கு ஒரு முக்கியமான வார்த்தை சொல்கிறார், இன்று ஒரு புது கலாச்சாரம் எப்படி இயற்றப்படுகிறது, இதுதான் இந்தியாவின் கலாச்சாரம்ன்றார். எது? அப்போ சிறுபான்மையினரை வந்து அழித்தொழித்தோ இல்லை அந்த மதத்தலங்களை இப்போ ஏற்கனவே ஆஸ் பர் 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது உச்சநீதிமன்ற அமர்வால். அது வந்து கேசவானந்த பாரதியில் எப்படி வந்து ஃபண்டமெண்டல் அது பேசிக் பிரின்சிபல்ஸ் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸை மாற்ற முடியாதோ, அதே போல் இந்த வழக்கு 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் படி வந்து இனிமேல் எந்த ஒரு மத தலமோ இல்லை ஏதோ ஒரு சர்ச்சோ மாஸ்கோ 1947 படி தான் இருக்கணும் என்பதுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் இன்று வாரணாசியிலும் வந்து இங்கேயும் நடக்கக்கூடியது, மதுராவிலும் நடக்கக்கூடியது என்ன நடக்குது? அப்போ அதைத்தான் புதிய கலாச்சாரம் என்று இன்று பிரதமர் சொல்கிறார் என்றால், அப்போ அடுத்தது வாரணாசியிலும் மதுராவிலும் இருக்கக்கூடிய மாஸ்குகளுக்கு என்ன ஆகும், அங்கு என்ன வரப்போகிறது, அங்குதான் கிருஷ்ணர் பிறந்தார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது அடுத்து இதைத்தான் கலாச்சாரமாக என்று நிறுவப் போகிறார் பிரதமர் என்றால், அப்போ சிறுபான்மையினர்களுக்கு அந்த அச்சம் வருமா வராதா? அப்போ மதசார்பின்மை பேசக்கூடியவர்களுக்கு வந்து அவர்களுக்கு இந்த சந்தேகம் வருமா வராதா? எதை வந்து இந்த கலாச்சாரம் என்று இந்த பிரதமர் வந்து கொக்கரிக்கிறார், அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்.